too? To be a platform for various outside college students to identify their potential on wisdom and knowledge. I pray for our students and staff of this department to excel in organizing this festival. Our beloved Father, bless our chief guest of the day, a renowned scholar in the field of commerce, with your holiness and good spirit. Let his ways be an inspiration to our students and take his path of procuring many post-graduation and research degrees to succeed in their lives. Bless our students to help this college be crowned with more awards of gold medals and university ranks. Bless our staff members of this department to produce more number of centra. Bless this department for being a successful one. Bless this department for encouraging our students to become business experts and financial analysts. As we keep bouncing year after year, I thank you, Lord, for making this department. We ask this in the name of the Father, Son, and the Holy Spirit. Amen. Great pleasure and privilege for me to welcome our chief guest, Dr. M. V. Arulalan, Associate Professor and Head, Commerce Department, Guru Nanak College. Welcome yourself. I'm delighted to welcome our college. I'm delighted to welcome our college secretary. Thank you, sir.
not only a pillar of Commerce Department, Professor Balachandra, but one of the strong pillars of the college. Dr. Arulan, the head of Department of Commerce at Guru Nanak College, and the guest of honor for today's academic fest of the Department of Commerce, Mar Gregorius College, our beloved Father Sapu George, Mrs. Geeta Priya, Vice Principal of Shift 1, Mrs. N.C. Juliet, Vice Principal of Shift 2, Dr. Srinivasan, Head of Department of Commerce, Professor Balachandra, PG in Charge, Department of Commerce, other deans who are present here, members of faculty, my dear student friends representing the city colleges at this fest here, and my dear students of the Commerce Department of Mar Gregorius College. I wish you the very best to have this day a memorable day and a grand success. Concrete. I initially thought it was concrete. Concrete is the one which builds. I guess even concrete is equivalent enough to build. Yes, the Commerce Department of Mar Gregorius College has building their credentials right from day one, and they are standing tall in Mar Gregorius College with many accolades, with many achievements. I congratulate the Commerce Department for the success of the department. Concrete is seeing its 17th birthday, meaning it has started, it's been started way back in 1999. So 17 years this association has been functioning. That is something wonderful. It is at the peak of its youth. You guys are youth, you are bubbling with enthusiasm, you are bubbling with a lot of interest. So is the Commerce Association celebrating Concrete, and also the Commerce Department. Therefore, the Department of Commerce produces a lot of laurels and accomplishments. So I congratulate Commerce Department once again for their venture into various activities. As they are planning for their national conference soon, that will be held. I give my greetings to the Commerce Department to do the national conference excellently well. That's going to be one of the very first conferences during my tenure as principal. So I'm looking forward to a lot of activity from the Commerce Department, especially with respect to the national conference that the department is intending to do. Also, I would like to see many university ranks, single digit ranks, rather the first rank of the University of Madras in Commerce from Mar Gregorius College soon. I wish your department does that. Coming to the guest of honor, Dr. Arulalan. It's very interesting to know about him. Professor Balachandra has explained to us all the credits of Dr. Arulalan. I may not repeat every one of them. Nevertheless, it is noteworthy to mention a few points of Dr. Arulalan.
I am very glad to share the days with Dr. Arulalan. An old student of the Madras Christian College, where from I have also graduated. He had been a student there in the year 1975 to 76, doing his pre-university course. You may not know what is pre-university course because you are very familiar with higher secondary course, which is a two-year course done in a school. But pre-university course was conducted in colleges. So he belonged to that batch and stood first at the college. We should give him a big hand for having secured first rank in his pre-university course. Not only that, he had been a gold medalist at his BCom from the University of Madras. Obviously, academically a brilliant person with a lot of interest in teaching and research. The fact that he has produced 10 PhD scholars and more than half a dozen in the pipeline definitely is into academic research very, very deeply. We wish him all the best for completing all those PhD projects of his students, and I'm sure before he retires he would be producing not less than quarter century PhD graduates. I wish him do that. Dr. Arulalan has been committed to unity of staff, committed to various teacher organizations, and he has been doing a wonderful job with respect to various committees that were listed by Professor Balchandra. So it is certainly appropriate a person of his stature has come to talk to you and enlighten you on various aspects of commerce, various branches that are there, in order to help you grow better and show forth talents outside Mount Gregorius College and bring laurels to the college. I once again take this opportunity to wish you well and thank the department for having given me this opportunity. May God bless Commerce Department, may God bless Mount Gregorius College. Thank you. Secretary of the college, Reverend George, for blessing this intercollegiate competition. Respected principal of the college, who is my contemporary as a student in Madras Christian College and also as a professor. Respected vice principals of Ship 1 and Ship 2, HODs of Ship 1 and Ship 2, placement officer, Mr. Balachandra, I am very glad that number of alumni of our college are holding very good position in your college, sir, as a HODs, as a vice principals. Today I am very happy. உங்களுக்கெல்லாம் தெரியும் இன்ற பொழுது பெரிந்தோருக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய், அதே போல் எங்கள் கல்லூரியில் எங்களிடம் பயின்ற மாணவர்கள் பல கல்லூரிகளில் துணை முதல்வர்களாக, முதல்வர்களாக, துறை தலைவர்களாக இருக்கின்ற பொழுது நாங்கள் பெருமை அடைகின்றோம், பூரிப்படைகின்றோம். அதற்கான வாய்ப்பை கொடுத்தமைக்கு நமது கல்லூரியினுடைய செயலருக்கும் முதல்வருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் பல கல்லூரியின் மாணவ செல்வங்களே, அவர்களை அழைத்திருக்கின்ற இந்த பள்ளியின் மாணவ செல்வங்களே, உங்களுக்கும் இந்த போட்டிகளுக்கும் இடையே நான் நீண்ட நேரம் இருக்க மாட்டேன். 5 அல்லது 10 நிமிடங்கள் பேசிவிட்டு முடித்துக் கொள்வேன். நான் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்ந்திருக்கின்றேன்.
உங்களுடைய பெற்றோர்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்த இருக்கின்றேன். உங்களுடைய பெற்றோர்களில் யாராவது கல்லூரியில் படித்திருந்தால் கையை தூக்குங்கள். உங்களுடைய பெற்றோர்களில் யாராவது அம்மாவோ அப்பாவோ கல்லூரியில் படித்திருந்தால் கையை தூக்குங்கள். அம்மா அப்பா அம்மா காலேஜில் படிச்சிருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷமா சொல்ல வேண்டிய விஷயம் கையை தூக்குங்க பார்க்கலாம். ஒருத்தர் தானா, ரெண்டு பேர் தானா, மூணு பேர், நாலு? ஓகே, நீங்கள் வந்து உறக்க கை தட்டின யார் தெரியுங்களா? கையை தூக்காதவங்களுக்கு. இங்கே கையை தூக்காதவங்க யாருன்னா அவருடைய பெற்றோர்கள் கல்லூரியில் படிக்கவில்லை. அவ்வாறு படிக்காததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அப்போ வசதி வாய்ப்பு இல்லை, ஏழ்மை, வசதி இருந்தும் உயர்கல்வி வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்ச்சி இல்லாமை, இதை போல பல காரணங்களுக்காக படிக்காமல் இருப்பாங்க. ஆனால் அதே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை இன்று உயர்கல்விக்கு அனுப்பியிருக்கிறார்கள், உங்களை கல்லூரியில் சேர்த்திருக்கிறார்கள். அவர்கள் சாதனையாளர்கள். கையை தூக்காதவர்களுடைய பெற்றோர்கள் அனைவரும் சாதனையாளர்கள். தங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். சரி, கையை தூக்காதவங்க யாரு? அவருடைய பிள்ளைகள் யாரு? சாதனையாளருடைய பிள்ளைகள். சாதனையாளர்கள் தான் மாறப்போகின்றீர்கள். இன்னும் ஒரு வருடத்திலோ, இரண்டு வருடத்திலோ, மூன்று வருடத்திலோ நீங்கள் முதன்மை பட்டதாரிகளாக, முதல் தலைமுறை பட்டதாரிகளாக மாறி சாதனையாளராக மாற இருக்கின்றீர்கள். அதற்கான வாய்ப்புகளைத்தான் இது போன்ற கல்லூரிகளுக்கிடையான கலாச்சார போட்டிகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. உங்களுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? மில்லினல் பேர். 1980 வரை பிறந்தவர்களுக்கு பேர் வந்து மில்லினல் பேர். இந்த வார்த்தையை அதிகம் எங்கே உபயோகப்படுத்துகிறாங்கன்னா மேற்குலகத்தில் உபயோகப்படுத்துகிறாங்க. உங்களுக்கு மில்லினல்னா எப்படிலாம் தெரியுங்களா? மல்டி டாஸ்கிங். உங்களுக்கு எங்களை விட பல திறமைகள் இருக்கின்றது. படிக்க சொன்னால் புக்கை வைத்தா படிக்கிறீர்கள், மியூசிக் கேட்டுன்னு இருக்கீங்க, ஹெட்செட் வச்சு மியூசிக் கேட்டுன்னு இருக்கீங்க, டிவி ஓடிட்டு இருக்கோம், அடுத்து என்ன பண்ணுவீங்க? படிக்கிறது ஒன்று, வேற ஒன்று செஞ்சுருப்பீங்க. கேட்டால் மல்டி டாஸ்கிங் சொல்லுவீங்க. எங்கள் காலத்தில் படித்தல் என்று சொன்னால் சுற்றுப்புறம் அமைதியாக இருக்க வேண்டும், சுற்றுப்புறம் அமைதியாக இருக்க வேண்டும், நாங்கள் புத்தகத்தில் மூழ்கி இருக்க வேண்டும். ஆனால் இன்று இருக்கின்ற இளைஞர்கள் மியூசிக் கேட்டுனாங்க, டிவியை பார்த்துட்டே இருக்காங்க, படிக்கவும் செய்கிறாங்க. ஏதாவது கேட்டால் உங்களுக்கு என்ன, நான் பாஸ் ஆகி காமிக்கிறேன், உங்களுக்கு என்ன, அதிக மார்க் எடுத்து காமிக்கிறேன் என்று சொல்கின்றீர்கள். இப்படி பார்க்கின்ற பொழுது உங்களை பொறுத்தவரையில் என்ஜாய்மெண்ட் முதன்மையாக இருக்கிறது, அதுக்கு என்டர்டெயின்மெண்ட் தேவைப்படுகின்றது. இந்த என்டர்டெயின்மெண்ட்டில் பல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். நல்லதையும் கற்றுக்கொள்கிறீர்கள், நல்லது தீவிரத்தையும் கற்றுக்கொள்கிறீர்கள். ஆனால் நல்லவை கற்றுக்கொண்டு தான் பெரும்பான்மையாக இருக்கின்றது. என்ஜாய்மெண்ட், என்டர்டெயின்மெண்ட், மூணாவது ஒன்று இருக்கு, அதான் எஜுகேஷன். இன்றைய சூழ்நிலையில் என்டர்டெயின்மெண்ட் மூலம் நீங்கள் எதையெல்லாம் தெரிந்து கொள்கிறீர்களோ அது மனதில் படுகின்றது. ஏனென்றால் என்டர்டெயின்மெண்ட் அப்போ உங்களுக்கு மகிழ்ச்சி, என்ஜாய்மெண்ட் கிடைக்கின்றது. ஆனால் படிப்பு என்று வருகின்ற பொழுது எட்டிக்காயாக கசக்கிறது. அதையும் நீங்கள் என்ஜாய்மெண்ட்டாக எடுத்துக்கொண்டால், என்டர்டெயின்மெண்ட் மட்டுமில்லை எஜுகேஷனும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக எடுத்துக்கொண்டால் கலை நிகழ்ச்சியும் மகிழ்ச்சி தான், படிப்பதும் மகிழ்ச்சி என்று எடுத்துக்கொண்டால் உங்களுடைய படிப்பை நீங்கள் காதலிக்க தொடங்கினால் நீங்கள் எஜுகேஷனையும் என்டர்டெயின்மெண்ட்டையும் என்ஜாய்மெண்ட்டாக எடுத்துக்கொண்டு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் முதல் வகுப்பில் சேரலாம். இன்றெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஒரு காலத்தில் வந்து கேம்பஸ் இன்டர்வியூ நம்ம கல்லூரியில் நடக்குது, கேம்பஸ் இன்டர்வியூன்னு நடத்துவாங்க. கண்டிஷன் வந்து நம்ம போடுவாங்க, 60% மேலே எடுக்கணும், 10th ப்ளஸ் டூ பிகாம் ஆர் கிராஜுவேஷன் எல்லாத்தையும் 60% மேலே இருக்கணும், அரியர்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, 6th செமஸ்டர் வரீங்க, அரியர்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்க, ஜூன் மாதம் வேலைக்கு வரப்போ முடிச்சுட்டு வந்து கிராஜுவேட்டாக வாங்கன்னு சொல்கிறாங்க. எதுக்கு சொல்கிறாங்க? ஏனென்றால் பல மாணவர்களுக்கு பல திறமைகள் இருக்கின்றன.
குடும்ப சூழ்நிலை காரணமாக பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாணவர்கள் பார்ட் டைம் வேலை செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 8 மணி நேரம் பார்ட் டைம் வேலை செய்துவிட்டு படித்து கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் முன்ன பின்ன தேர்ச்சி பெறுவதில் இருக்கும், ஆனாலும் அவர்கள் வந்து மற்ற மாணவர்களுடைய அதிக திறமை கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மற்றவர்களோடு பழக தெரிந்திருக்கின்றது, மற்றவர்களோடு பேச தெரிந்திருக்கின்றது. இந்த கலை போட்டிகள்லாம் நடத்துகிறாங்க இல்லைங்களா, இந்த கலை போட்டிகள் நடைபெறுகின்ற பொழுது நீங்கள் வெற்றி பெற்றால், முதலிடம் இரண்டாவது இடம் மூன்றாவது இடம் வெற்றி பெற்றால் சந்தோஷம் அடைகின்றீர்கள். ஏன், இது ஒரு கூட்டு முயற்சி, டீம் ஒர்க். ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு திட்டம் போடுறீங்க, அடுத்து என்ன பண்ணுறீங்க, ஆர்கனைஸ் பண்ணுறீங்க, எந்தெந்த பாட்டுக்கு எந்தெந்த மாணவனை தேர்ந்தெடுத்தால் நன்றாக செய்வான் என்று முடிவெடுக்கிறீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய திறமையை காட்டுகிறீர்கள். நீங்கள் போட்டியில் வெற்றி பெறுகின்ற பொழுது சந்தோஷம் அடைகின்றீர்கள். சரி, தோத்தவங்க என்ன பண்ணுறாங்க, நாம் ஏன் வெற்றி பெறவில்லை என்று யோசிக்கிறார்கள், வெற்றி பெற்றவர்கள் எவ்வாறு சிறப்பாக செய்தார்கள் என்று யோசிக்கின்றார்கள். அடுத்த தடவை மற்றொரு கல்லூரியிலோ அதே கல்லூரியிலோ ஒரு இன்டர் காலேஜ் போட்டி காம்படிஷனுக்கு போகிறப்போ அதே போல் வெற்றி பெற்றவர்களை போல் இவர்களும் செயல்பட்டு அங்கே வெற்றி அடைகின்றீர்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், விளையாட்டிலும் கலை நிகழ்ச்சிகளிலும் தான் வெற்றி பெற்றவர்களும் சந்தோஷம் அடைகின்றார்கள், வெற்றி பெறாதவர்களும், தோற்றவர்கள் என்ற வார்த்தைகள் உபயோகப்படுத்தவில்லை, வெற்றி பெறாதவர்களும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், படிப்படியை கற்றுக்கொள்கிறார்கள். நாங்கள் மேனேஜ்மெண்ட் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, மேலாண்மை சொல்லுது, பிளானிங், ஆர்கனைசிங், கோஆர்டினேட்டிங், கண்ட்ரோலிங், கோஆப்ரேஷன் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் கலை நிகழ்ச்சிகளில் அவற்றை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். குறிப்பாக கோஆர்டினேஷன், கோஆப்ரேஷன், கூட்டாக செயல்படுதல், ஒத்துமையாக செயல்படுத்த நீங்கள் கற்றுக்கின்ற பொழுது, நாளைக்கு நீங்கள் வேலைக்கு செல்கின்ற பொழுது, இப்பொழுதெல்லாம் என்ன கேட்குறாங்க, நீங்கள் என்சிசியில் இருந்தீங்களா, என்எஸ்எஸ்ல இருந்தீங்களா, கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீர்களா, அங்கே உங்களுடைய பங்கு என்ன என்று கேட்கின்றார்கள். ஏனென்றால் இன்று எந்த ஒரு வேலையும் தனி மனிதனுடைய வேலை கிடையாது, அது ஒரு கூட்டு முயற்சி. இன்றைக்கு இந்த கலை நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்றால் இதில் ஒரு கூட்டு முயற்சி இருக்கின்றது. உங்களுடைய செயலாளர், முதல்வர், அடுத்து துணை முதல்வர்கள், துறை தலைவர்கள், ஆசிரியர்கள், அடுத்து இந்த மாணவர் உதவியாளர்கள், தொண்டர்களுடைய உதவி இல்லாமல், இது ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நன்றாக நடைபெறாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும், அது வகுப்பில் பாடமாக இருந்தாலும் போட்டியாக இருந்தாலும், நீங்கள் ஒவ்வொரு பாடத்தை தொடர்ந்து படித்து கொள்ளவே இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இந்த போட்டிகளை மிக சிறப்பாக கலந்து கொள்ள இருக்கின்ற மாணவர்கள், பல கல்லூரி மாணவர்களுக்கும் வாழ்த்துகின்றேன், வெற்றி பெறுவர்களுக்கும் வாழ்த்துகின்றேன், வெற்றி பெற முடியாதவர்களுக்கும் வாழ்த்துகின்றேன். அவர்களுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த, அவர்களுடைய போட்டிகளை கண்டு கழிக்க இருக்கின்ற இந்த கல்லூரி மாணவர்களுக்கும் பயனடைகின்ற மாணவர்கள், respected principal Dr. Mohandas, vice principal Ms. Nancy Juliet, head of the department Dr. Srinivasan, PG in charge, placement officer, our former vice principal Mr. Balachandra, the convener Ms. Leena Devi, Leena Rani, our senior most professor Mr. Chandrasekhar, Mr. Harishwaran, Mr. Gunashekaran, Ms. Papita, Ms. Stalin, Ms. Prezi, Mr. Manikandan, Mr. Nishant, Mr. Balakrishnan, and all my faculty members, a very good morning to all of you. It's my great pleasure to stand before you as the department invited me to felicitate and greet on this wonderful occasion. I was little confused because this is my mother department. Late Reverend Dr. K.C. George appointed me in the Department of Commerce. Then later,
things changed. So it's my mother department. What shall I say about my department? Her principal used to say, it's not enough that you are good. You have to say that you are good to others, to the society. Let the society get inspired of our goodness. A few records which came to my mind when I thought of this Department of Commerce should definitely has in its cap. The largest department, no doubt on it. Right from the day of inception till date, never ever the department has had a lack on their admission. The biggest department. It's 100% resource generating department, not only for the management and for all of us. The biggest department with ultimate enrollment of more than 25% of the entire college strength. So that's the only department, which has the highest strength. The only department which has the head of the department heading it for 16 long years, Dr. S. Srinivasan. He's a highly intellectual person. The department with the highest number of girl students, girls wherever they are, beauty is there. The highest girls department, the highest centum scorers department, the department which has a professor where nearly 10,000 alumni of this Mark Gregorius College, whenever they want to relate to their alma mater, the professor who has been highly looked up to is our lovable Mr. T. Balachandra. The department which gave the first alumnus employee to the college, Ms. Philomena, the librarian, hailed from the Department of Commerce and produced a leader, Mr. Leonard Solomon, being the alumni of the department. The department wherein the seniors are always a ready reckoner for us, the compatible departments of corporate, business administration, any academic quest, any academic thirst or a clarification, we have senior professors here to guide us, to clarify us. Finally, the department which I wish that to be the first research department of MGC. I wish, I pray to the Almighty that the department faculty and the students are being blessed in an enormous way, in a magnificent way. Let this department continue to progress forever and ever, as it was being said in the blessings. More number of higher educationalists, more number of financial analysts, more number of commerce graduates to have a successful life. May God bless you all, the entire department faculty, team of student and student organizers and the faculty organizers. A few students whom I know, Simna, Prakash of Students Resource Team, SRT, Jijo. We have very good combination of students who have enormous contributions to the college, not only to the department. May God bless you all abundantly. Let this program be a successful one, the second intercollegiate department conducted for this academic year. We are so happy and delighted. May God bless you all. Honorable Chief Guest of the day, dear colleagues and my dear beloved students, happy morning to one and all gathered here. I feel immensely honored. I take this opportunity to appreciate the students and staff for their efforts towards this program. In our college, Commerce Department program is always different from the other department program. We could see the uniqueness, unique features in the program. Can I get back from you students why your program is always unique from other department? Don't you know?
because you are creative thinkers. Am I right? There are teachers everywhere. There are good teachers, there are very good teachers, but you students got lot of very good teachers, experienced teachers, well qualified teachers. Dear students, please utilize them. I appreciate the head of the department, Dr. S. Srinivasan, and former principal, Mr. T. Balachandar, and PG in charge for their sincere hard work and dedication. I request the students to have the best value of life, to make your parents and teachers to be proud of you. I wish you all for the success of today's program. Finally, I thank the Almighty for giving me the opportunity to stand before you. Once again, I wish you all, may God bless you. Thank you. I am very grateful to Reverend Father Sabu M. George, Secretary, for his support to conduct this program. I wish to express my gratitude to our Honorable Principal Dr. K. Mohan Das for his guidance and motivation. Thank you, sir. I would like to acknowledge my gratitude to Mrs. S.B. Geetapriya Madam, Vice Principal Shift 1, and Mrs. A.N.C. Juliet Madam, Vice Principal Shift 2, for their encouraging speech. Thank you. I extend my sincere thanks to Mr. T. Balachandar, PG in charge and captain of our department and a pillar of our department, for his guidance to uplift the department. My special thanks go to Mrs. Reena Rani Madam, convener, for her excellent work. I would like to take this chance to express my hearty thanks to all dedicated staff members of our college. I also extend my thanks to Mrs. S. Vimala Devi Madam and Charulata Madam. I would like to thank the students from other city colleges and our college. I hope that they are going to exhibit their talent in various events. Thank you. சன்னி அம்மா இது போல தோண்ட போனால கூட தூக்கி நிறுத்த
ஒரே ஒரே பிராட்டும் நம்ம பார்த்தினா ஜிக் ஜக் ஜக் கலரோ அம்பரலந்து Now Usain Bolt is ready for 3 into 100 relay. 3, 2, 1. To start. Usain Bolt is game. Sir, you are Usain Bolt. Ama, that one is the perfume. What? Aha, ha. Now, you want to vote the color Usain Bolt. Okay, what if I tell you the word? Yeah, perfume. Number one is the name. Jin, chak, chak. Hello, Ram. I'm Baran. Puna, awesome. Nata, Pardana, Dor, Chinna, Kachina, Dor, Parala. Oh, Nata, Maya, Yendra. Nata, Maya, Tipu, Sala, Nata, Maya. Yendra, Tipu. Tata, Napa, Ate. அந்த மாமாவும் அந்த அக்காவும் பொதுக்குள்ளி வேறன்றாங்க பார்த்தா அந்த மாமாவோட அப்பாவும் அந்த அக்காவோட அம்மாவும் பொதுக்குள்ளி வேறன்றாங்க பார்த்தா அந்த மாமாவோட தாத்தாவும் அந்த அக்காவோட ஆயாவும் பொதுக்குள்ளி ஆமாங்க இது போல பாரம்பரியம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரே பர்ஃபியூம் நம்ம இருந்தாங்க போடுங்க ஒபாமா இந்தியாவுக்கு ஒரு ரெண்டாவது பாருங்க நான் ஒபாமா இஸ் கேம் ஃபார் இந்தியன் ரிபப்ளிக் டே ஜில் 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 பர்ஃப்யூம் ஜில் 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 பர்ஃப்யூம் ஜில் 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 ஒபாமா ஒபாமா அட கொண்டர இராமா அஹா ஆ பில் போட்டு பாராங்க ஒபாமா ஏ பாராங்க பாக்க வைத்த ஒரே பர்ஃப்யூம் நம்ம பர்ந்தாங்க ஜில் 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 நடுவரா அம்புரலந்து போடுங்க வாசனை ஒபாமா ஒரு வைட் சாப்ல சின்ன காசு நடுவது நாள் பாருங்க மச்சான் மச்சான் ஏண்டா இருல ஏ ஆள் என்ன விட்டு போயிட்டாடா அதே ஓல விட்டு போயிட்டா ஏண்டா என்கிட்ட காசு இல்ல பணம் இல்ல கார் இல்ல என்ன விட்டு போயிட்டாடா நீ மட்டும் எப்படி அவ்வளவு சந்தோஷமா இருக்க ஏன்னா நான் லவ் பண்றேன்டா அதே லவ் பண்றேன் அவங்கிட்ட காசு இல்ல பணம் இல்ல கார் இல்ல உன்னை யார லவ் பண்றா டேய் நான் லவ் பண்றதே மார்க் ரிவர்ஸ் காலேஜ் போறடா மத்த காலேஜ் போனா காசு பணம் பாப்போம் ஆனா காலேஜ் போனா ஆமாங்க இது போல பச்சை போய் கூட பழிச்சு நம்ம ஒரே இருக்கும் ஒரே பர்ஃப்யூம் நம்ம பர்த்தாங்க ஜிக் ஜக் ஜக் வளவரோ அம்பரலந்து போடுங்க வாசனையா இருக்கும் கபாலி படத்துல இருந்து ஒரு சின்ன காட்சி ஏண்டா சொந்த ஓப்பன் தோணாடு இதெல்லாம் தொடர்ந்து இங்க வந்து மலக்கடை இந்த நாடை சீராக்கி பொன்வெளியர் பூமியாக்கி எங்களை இந்த நாட்டுக்காரன் நசுக்கிறா சரியா நீங்க நசுக்கிறீங்க இதில் தமிழை வர ஏண்டா இந்த தமிழை போய் அடிமையா தான் இருக்கும் அவங்க முன்னுக்கு வந்துடவே கூடாது அதுல வேணா அடிமையா இருந்துட்டா ஒரு நல்ல பொருள் இருந்தா போட்டு சுட்டு போட்டு அவங்களால போத்த முடியாது நான் ஒன்னும் இல்லாத வந்தா திரும்ப போனா மர வெட்டுவேன் பழ படிப்பேன் மாடு மாதிரி வளர்ப்பேன் இலக்கத்துக்கு ஒண்ணுமே இல்லை நான் முன்னுக்கு வரதா ஒரு பிரச்சனை நான் முன்னுக்கு வருவேண்டா போட்டு சுட்டு போட வேண்டாம் கால் போட்டு என்ன மாதிரி ஒரு ஆட் போட்டாங்க ரொம்ப மார்க்கெட்டாக இருக்கும் எல்லாமே ஸோ அந்த லெவலுக்கு கொண்டு வந்துருக்கீங்க சொல்லுங்கள் எல்லா சைடுங்கும் ஃபஸ்ட்டு நான் யோசிச்சு வரும் போது திங்க் பண்ண விஷயம் வரும்போது யோசிச்சேன்னா எல்லா மக்களையும் கவர்ற மாதிரி இருக்கும் ஆட் அப்படின்றது தான் ஸோ நீங்கள் வந்து ஒபாமாலேருந்து இங்கே வந்து எங்கேயோ ஒரு மூணு இடத்துல ரீச் பண்ண பண்ணியிருக்கீங்க பட் பர்ஃபியூம்க்கான ஒரு நல்ல ஒரு ஒரு கான்செப்ட் நிஜமாவே ஒரு பெஸ்ட் கான்செப்ட் எல்லா விஷயமும் நல்லா இருந்துச்சு முக்கியமாக உங்களோட ஸ்லாங் நிறைய வெரைட்டி ஆஃப் அந்த ஸ்பீச் வந்து நிறைய விஷயம் கொடுத்தது அவங்களோட உங்களோட எக்ஸ்பிரஷன் பெஸ்ட்டு சூப்பர் ஆஃப் எக்ஸ்பிரஷன் ஆல் தி பெஸ்ட் தேங்க்ஸ் இதுக்கு கொடுத்துருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா பயசே பார்த்துட்டா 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 ஓகே டோரா லேண்ட் ஒரு கான்செப்ட் பார்ப்போம் சிக் சிக் டோரா சிக் சிக் டோரா சிக் சிக் டோரா நம்ம இங்க என்ன போட யாரை கூட்டிட்டு போவோம் புஜி சத்தமா சொல்லுங்க புஜி புஜி நம்ம பஸ் எடுத்து வாங்க போலாமா நம்ம எங்க என்ன போட யாரை கேப்போம் மேம் சத்தமா சொல்லுங்க மேம் நான் மேம் நான் மேம் நான் மேம் இங்க பஸ் எடுத்து வாங்க போறது காடு மேடு மலை காடு மேடு மலை அவளா நான் பக்கத்துல இருக்க அண்ணா கிட்ட கேக்குறேன் வாங்க போலாம் ஐயோ நம்ம பஸ் எடுத்து குள்ள நரி திருடவது குள்ள நரி திருட கூடாது குள்ள நரி திருட கூடாது குள்ள நரி திருடவே கூடாது ஏனா நான் திருடனா நானே காசு கொடுத்தா வாங்க போறேன் காஞ்சனா
காஞ்சனா இது யூஸ் பண்றாடி அது என்னன்னு பாப்போம் காஞ்சனா காஞ்சனா என்னடி யூஸ் பண்ற ஏய் சீ போடா ஏய் காஞ்சனா காஞ்சனா என்னடி யூஸ் பண்ற ஏய் சீ போடா காஞ்சனா எனக்கா சொல்றீ போடா ஏய் காஞ்சனா நம்ம பல்சே யூஸ் பண்றாடி தெரிஞ்சிருச்சா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா சரி விடு ஒரு பல்லு இல்லாத நம்ம பல்சே யூஸ் பண்ணாம பல்லு இருக்கவன பல்சே யூஸ் பண்ணுவான் ஆ காஞ்சனா கலைய உபயோகப்படுத்தும் ஒரே பல்சே எங்க பல்சே சாங்க பாத்துடா பாத்துடா ஏய் பச்சட்டா பாத்துடா அடுத்து சரவணன் நாச்சில இருந்து ஒரு கான்செப்ட் பார்ப்போம் ஏலேலும் சரவணா சரவணா எனக்கு அந்த வாட்ச் வாங்கி கொடுறான் ஏய் சீ படி சரவணா சரவணா எனக்கு அந்த போன் வாங்கி கொடுறான் ஏய் சீ போடி சரவணா சரவணா எனக்கு அந்த பல் செட் வாங்கி கொடுறான் சரவணா மீனாட்சி ஆ முடியாத சரவணா மீனாட்சியும் முடிய வைத்த ஒரே பல் செட் எங்க பல் செட்டாங்க ஐயோ பாத்துடா பாத்துடா ஏய் பல் செட் பாத்துடா அடுத்து பவர் ரேஞ்சர்ஸ்ல இருந்து ஒரு டாபிக் பாப்போம் பவர் ரேஞ்சர்ஸ் எஸ்பிடி நாங்க உலகத்தை காப்போம் துன்பம் வந்தாலும் துயர் என்றாலும் ஓகே ரேஞ்சர்ஸ் நம்ம இந்த ஏலியன் அடிக்க போகலாம் பல்செட் யூஸ் பண்ணாம போறோம் பட் நம்ம ஜெயிப்போமான்னு தெரியல சுடுங்க அவனை சுடுங்க ரேஞ்சர் அங்கிருந்து தாக்குங்க ரெட் ரேஞ்சர் அங்கிருந்து தாக்குங்க ஓ நம்ம தோத்துட்டோம் ஏலியன் நம்ம தோக்கடிச்சிட்டாங்க நம்ம தோத்ததுக்கு காரணம் என்னன்னா நம்ம பல்செட் போடாம போனதுதான் ஓகே இப்போ நம்ம அந்த பல்செட்டை யூஸ் பண்றோம் ஜெயிக்கிறோம் ஓகே டி நம்ம பல்செட் போட்டாச்சு இப்போ போறோம் அவனை தாக்குங்க அவனை விடாதீங்க அவனை கொல்லுங்க ஆ நம்ம ஏலியனை தோக்கடிச்சிட்டோம் ஆ பவர் ரேஞ்சர்களே பயன்படுத்தும் ஒரே பல்செட் எங்க பல்செட்டாங்க பாத்துடா பாத்துடா ஏ பல்செட்ட பாத்துடா அப்புறம் வாழ்க்கையில ரெண்டு முக்கியமான நிகழ்வு அங்கல அந்த பல்செட் இப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம் ஐயோ போயிட்டேமா உனக்காக நான் வாங்கி வச்சேனே போயிட்டியே உனக்காக நான் லைட்டு வாங்கினா போயிட்டியே உனக்காக நான் பல்லு செட்டு வாங்கின பல்ஸ் ஆ இருந்த வாய் பொங்க வாயில திறக்க வைக்கும் ஒரே பல்செட் எங்க பல்செட்டாங்க புஷ் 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 பண்ணுமா நீ புஷ் பண்ணாதான் குழந்தை பிறக்கும் ஆ புஷ் நீ குழந்தை பிறந்துருச்சு என் குழந்தை பிறந்துருச்சு என் குழந்தை அழுகுல ஐயோ ஏன் அழுகுல ஆ பல்செட் பல்செட் சொல்லுங்க ஒரு இப்போ பவுடர் போட்டு
பாத்தீங்களா நம்ம மேக்கப் செட்க்கு எப்படி ஓடுதுங்க இதுதானே நம்ம மேக்கப் செட்டோட ஸ்பெஷாலிட்டி போட்டு பாரு தாறுமாறு மச்சான்ஸ் போட்டு பாருங்க செம்மையா இருக்கும் இது ஆசிரியர் புள்ளி இது ஆட்டகாசமான புள்ளி இது அட்டாக் பண்ற புள்ளி சார் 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 இருங்க சார்
படம் ஃப்ளாப்பா போச்சு, திருப்பி அதே ஆரம்பிச்சியா? இப்பதான் புதுசா பைரவா நடிக்கிறல்ல, அப்புறம் என்ன உனக்கு கிடைச்சிருச்சா? கான்செப்ட் கிடைச்சிருச்சா? இது சம்பாரவா? இது ஆகிரவா? இது ஆட்டாரவா? இது பைரவா? இதுபோல் நம்ம டிஆர் மாதிரி எங்க போனாலும் ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு ரேப்பராட் நம்ம சிப்பு சிக்கு சா சேப்பு ஐயோ கேர்ள்ஸ் அப்படி எல்லாம் பாக்குறீங்கன்னு சொல்றல வெக்க வெக்கமா வருது மச்சான். இன்னைக்கு கண்டிப்பா அந்த பொண்ணிட்ட போய் லவ் சொல்லி தர போறடா. டேய் பாட்டம் போடுடா. ஓ மேல ஒரு கண்ணே நீதான் ஒரு பொண்ணு. மொத்தத்துல இதுபோல் திரும்ப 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 சொல்லி திரும்பாங்க. இதுபோல் சாப்பிட்டு வெளியே வர காத்து மாதிரி ஆர்டர் பண்ண வேண்டிய ஒரே பிராண்டு ஐயோ சார் அப்படி எல்லாம் பார்க்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கல எனக்கு வெக்க வெக்கமா வருது. மச்சான் மச்சான் எங்கடா போற? அதோ டேய் இல்லடா என் லவர் என்ன விட்டு போயிட்டான் மச்சான். அவங்கள என்ன சந்தேகப்பட்டியா? இல்லடா. அவர் கூட என்ன சண்டை போட்டியா? இல்லடா. வேற என்ன தண்டா பண்ண? உண்மையா லவ் பண்ணடா. என்ன மச்சான் என்ன மச்சான் உன்ன லவ் பண்ண அவன் வேற ஒரு பையன் கூட கல்யாணம் பண்ணிக்கிறா? அதான் மச்சான் பொண்ணுங்க. இவ்வளவு கஷ்டத்துல எப்படி மச்சான் சிரிக்கிற? அதான் மச்சான் பசங்க கவலைப்படாத மச்சான் உனக்கு நான் அறிகிறேன். ரெண்டு ரூபாய்